ஹாய் குட்டீஸ், நான் உங்கள் மேரி அக்கா. உங்களுக்காக இன்றைக்கி ஒரு குட்டி கதை கொண்டு வந்திருக்கேன். எல்லோரும் கேட்கலாமா? கவனமாக கேட்கணும் சரியா? ஒரு சிறு பையன் இருந்திருக்கான். அவனுடைய பேர் என்னென்னா ராஜா. சரியா? அவன் ஸ்கூல் படிக்கிறான், 7ஆம் வகுப்பு படிக்கிறான். எப்பவும் போல் அன்றைக்கி வந்து சனிக்கிழமை அவனுக்கு ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. உங்களுக்கு ஸ்கூல்லாம் லீவ் விட்டால் ரொம்ப ஜாலியாக இருக்கும்ல, ஏன்னா நீங்களாம் சிறு பிள்ளைங்கள்ல. அதே மாதிரி அவனும் வீட்டில் இருக்கான். காலையிலே எந்திக்கிறான், குளிக்கிறான், நல்லா சாப்பிட்றான். காலையில் சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சிட்டான். அதுக்கப்புறம் அவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, ரொம்ப போர் அடிச்சுட்டே இருந்திருக்கு. உடனே அவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, ஒரு ஸ்டோரி புக் எடுத்திருக்கான். எடுத்து அவன் ரீட் பண்ணிட்டு இருந்திருக்கான். ரீட் பண்ணும்போது அவனுக்கு தூக்கம் வந்துட்டு, அதுவும் அவனுக்கு ரொம்ப போர் அடிச்சுட்டு. நமக்கு தான் புக்கே திறந்தா தூக்கம் வந்துடும்ல, அதே மாதிரி தான் அவனுக்கும் தூக்கம் வந்துட்டு. உடனே அவன் நினைக்கிறான், ஐயோ ஸ்கூலில் தான் 5 நாள் இந்த புக் எடுக்கணும்னா 6ஆவது நாள் புக் எடுக்கணுமான்னு சொல்லிட்டு புக்கை தூக்கி தூர போட்டுறான். போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கான். அப்போ தான் அவனுடைய கண்ணுக்கு முன்னாடி ஒரு தூண்டில் தெரியுது. மீன் பிடிப்போம்ல, அந்த தூண்டில் தெரியுது. அந்த தூண்டில் அவன் எடுத்த உடனே சரி, நம்ம வீட்டு பக்கம் தான் குளம் இருக்குல்ல, நம்ம ஓடி போய் மீன் பிடிப்போம் அப்படின்னு சொல்லி நினச்சிடறான். இதை நினச்சிட்டு அவன் என்ன பண்ணுறான்னா, வீட்டில் அவங்க அம்மா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க அம்மாட்ட கூட அவன் எதுவுமே சொல்லாமல் அவன் பெருசாடி வெளியே வந்துட்டான். வாசலை தாண்டினதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு ஞாபகம் வருது, மீன் பிடிக்கணும் அப்படின்னா அந்த தூண்டில்ல ஏதாவது புழு மாட்டணும், அப்பந்தான் மீன் பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கான். உடனே என்ன பண்ணுறான் அப்படின்னா, அவங்க வீட்டுக்கு பின்னாடி தோட்டம் இருக்குது சரியா? அதெல்லாம் கிராமம் தானே, தோட்டம் நிறையா இருக்கும். அவங்க தோட்டத்தில் நிறைய செடி வளர்க்காங்க. என்ன செடிலனா கனகாமர செடி, மல்லி செடி, பிச்சு செடின்னு சொல்லிட்டு பூக்கள் செடியாக வளர்க்குறாங்க. அப்போ அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த செடிக்கு போகிறான். அந்த செடிக்கு போகும்போது ஈரமாக இருக்குது, ஒரு குச்சி எடுக்கான். குச்சி எடுத்து அடியில் தோன்றான், புழு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவன் தோன்றான். தோண்டும் போது என்ன நடக்குன்னா, ஒரு புழுவுமே கிடைக்கல. மறுபடியும் அவனுக்கு என்ன வந்துடுதுன்னா, கோவம் வந்துடுது. அந்த குச்சத்துக்கு தூர போட்டுட்டு அவன் பெருசாடி நடந்து போகிறான். நடந்து போகும்போது தான் பார்க்கான், தூரத்தில் அவன் கூட படிக்கிற பையன் பேர் செல்வா. அவன் என்ன பண்ணுறான்னா, அவனோட வலது கையில் மீன் தூண்டிலும் இடது கையில் அதில் வச்சுருக்க புழு பிடிப்பாங்கள்ல, அந்த புழுவும் வச்சுருக்கான். இதை பார்த்த உடனே அவன் என்ன யோசிக்கானா, அவன்கிட்ட இருந்து அந்த டப்பாவை நம்ம பிடிங்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கான். யோசனை என்ன பண்ணானா, அந்த பையன் நடந்து போயிட்டு இருக்கான். அந்த பையனுக்கு பின்னாடி இந்த ராஜாவும் பின்னாடியே போகிறான். போன உடனே பே அப்படின்னு கத்திடுறான். கத்தின உடனே என்னன்னா, அந்த பையன் பயந்துட்டு அவனுடைய தூண்டிலையும் அவனுடைய அந்த டப்பாவில் புழு வச்சுருக்கான்ல, அந்த புழு டப்பாவையும் கீழே போடுறான். போட்ட உடனே இந்த ராஜா என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த புழு டப்பாவை எடுத்துகிட்டு குடுன்னு ஓடி போயிடுறான். ஓடின உடனே அந்த பையன், அந்த செல்வம் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அழுறான். ஐயோ என் டப்பாவை கொடு, நில்லு ராஜான்னு அழுகிறான். ஆனால் அவன் அதெல்லாம் காதலே வாங்கிக்கிடாமல் அவன் பெருசாட்டி ஓடி போயிட்டான். ஓடி போய் என்ன பண்ணுறான்னா, குளம் கண்ணுக்கு வந்துடுச்சு. அவன் குளத்தை பார்த்த உடனே அந்த தூண்டில் எடுத்து அந்த டப்பாவை அவன் திறந்து பார்க்க நிறைய மண்புழுவாக இருக்குது. அதை பார்த்த உடனே சரி, நிறைய மண்புழுவாக இருக்குது, அப்படிங்கிற நம்ம நல்லா நேரம் போகும், ஃபுல்லாக நம்ம பிடிச்சிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிச்சுட்டே இருக்கான். அந்த தூண்டில் எடுக்கிறான். தூண்டிலோட முனையில் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த மண்புழு அதை அவன் மாட்டிட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறான், குளத்துக்குள்ளே விடுறான். அவன் விடும்போது அவனுக்கு ஃபஸ்ட் இடத்துல ஒரு மீன் நல்லா கனமாக இருக்குன்னு, நமக்கு மீன் மாட்டிட்டு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், கீழே உட்காந்துடுறான். உட்காந்து அப்படியே மெதுவாக எடுத்து பார்த்தா ஒரு கொண்ட மீன், நல்லா பெரிய மீனாக மாட்டினோடனே ஜாலின்னு சொல்லிட்டு கத்திட்டு என்ன பண்ணுறான்னா, அடுத்து அதே மாதிரி அந்த டப்பாக்குள்ளே இருந்து இன்னொரு மண்புழு எடுக்கிறான். எடுத்து மாட்டும் போது அவனுக்கு தோணுது, ஐயோ அவன் என்ன பண்ணுவான்னா, சிறு வயசுலேயே சண்டே கிளாஸ் போயிருக்கான் சரியா? அவள் போகும்போது அங்கே சொல்லிக் கொடுக்குறது அவனுக்கு ஞாபகம் வந்துருக்கு. களவு செய்யக்கூடாது, திருடக்கூடாது, கோவப்படக்கூடாது, அடுத்தவங்களை அளவைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் அவனுக்கு ஞாபகம் வந்திருக்கு. எப்போ ரெண்டாவது மீன் பிடிக்கும்போது ஞாபகம் வந்திருக்கு. பார்த்துட்டு அவன் கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் யோசிச்சு பார்க்கான், ஐயோ நம்ம செல்வாட்டிருந்து என்ன பண்ணிட்டோம், அவனை ஏமாற்றிட்டு நம்ம திருடிட்டு வந்துட்டோமே, ஐயோ அவன் என்ன பண்ணிட்டு இருப்பான், அழுதுட்டு இருப்பானேன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஒரு கவர் இருக்குது, அந்த கவருக்குள்ளே அவன் பிடிச்சி ஒரே ஒரு மீன் தான் பிடிச்சான். அந்த மீன் அந்த கவருக்குள்ளே அவன் போட்டு நல்லா டேக் பண்ணிட்டான், நல்லா பூட்டிட்டான். அந்த புழு இருக்குல்ல, புழுவையும் அதே டப்பால அவன் என்ன பண்ணிட்டான், எடுத்து வச்சுட்டான். தூண்டிலையும் அவன் இன்னொரு கையில் வச்சுக்கிட்டான். அந்த மீன் அவனோட பேக்கெட்குள்ளே போட்டுட்டு அவன் பெருசாட்டி நடந்து யாரை பார்க்க போகிறான், செல்வாயை பார்க்க போகிறான். அந்த செல்வா எந்த இடத்துல அவன் அந்த டப்பாவை எடுத்துகிட்டு வந்தானோ அதே இடத்துல உட்காந்து அழுதுகிட்டு இருக்கான். அவனுக்கு ஒரே ஆச்சரியம், ராஜாவை பார்த்த உடனே இவன் வரமாட்டானே, துமுறு பிடிச்சவனாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிச்சதுக்கப்புறம் இந்த ராஜா என்ன பண்ணுறான்னா, செல்வாட்ட போய் அந்த மண்புழு டப்பாவை கொடுத்து இந்தா அப்படின்னு சொல்கிறான். உடனே என்ன அந்த செல்வா என்னன்னா நம்ப மாட்டேங்கான், இவன் நம்மளை ஏமாத்திருவான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அதை எடுத்து பார்த்த உடனே அவனுக்கு ஆச்சரியமா இருக்குது, எல்லா மண்புழுவும் அதில் இருந்த உடனே ராஜா நீயா அப்படின்னு சொல்லிட்டு செல்வா கேட்குறான். அதுக்கு சொல்கிறான், ஆமாம் நான் தான், என்னை மன்னிச்சிரு, நான் உன்னை கேட்டு வாங்கிட்டு போயிருக்கணும், உன் குள்ளதை நான் ஆசைப்பட்டு எடுத்துகிட்டு போயிட்டேன், என்னை மன்னிச்சிரு, அந்த மீனை அவன்கிட்ட கொடுத்துட்டு இந்த டப்பாவே என்ன பண்ணுறான், அவன்கிட்ட கொடுத்துறான். கொடுத்த உடனே அந்த செல்வம் என்ன சொல்கிறான் அப்படின்னா, பரவாயில்ல நம்ம என்ன பண்ணலாம், இந்த மண்புழுவை நம்ம சேர்த்து வச்சு 2 பேரும் சேர்ந்து போய் குளத்துல போய் நம்ம பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறான் சரியா? இந்த கதையிலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா, அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. உங்களுக்கு ஏதாவது பொருள் வேணும், அவங்க வச்சிருக்க பொருள் உங்களுக்கு வேணும்னா அவங்கள்ட்ட போய் கேட்கணும், இந்த பொருள் நீ எங்கேருந்து எடுத்த, இது நீ எங்கேருந்து வாங்கின அப்படின்னு சொல்லி கேட்கலாம். கண்டிப்பாக அவங்க சொல்லுவாங்கல்ல, நீங்களாம் சின்ன பிள்ளைங்க,
அதனால் நீங்களும் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு நிறைய பிடிச்சிருக்கும். சிலர் ஸ்கூலுக்கு வரும்போது நல்லா சின்ன பென்சில், அழகான பென்சில் வச்சுருப்பாங்க, அழகான ரப்பர் வச்சுருப்பாங்க, நிறைய நல்லா பாக்ஸ்லாம் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருப்பாங்க. அதெல்லாம் பார்த்து உங்களுக்கு ஆசை வரும்ல. அதுக்குன்னு சொல்லிட்டு அந்த பொருள் மேலே நீங்கள் ஆசைப்படக்கூடாது. அந்த பொருள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் அம்மா அப்பாட்ட, உங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்ககிட்ட கேளுங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வாங்கி கொடுப்பாங்க. சரியா? இதுலேருந்து நம்ம மனப்பாட வசனம் என்ன வசனம் படிக்க போகிறோன்னா, பிறனுக்குள்ள யாதொன்றையும் நீ இச்சியாது இருப்பாயாக. அப்படின்னா அடுத்தவங்களுக்குள்ள எந்த பொருட்கள் மேலே நம்ம ஆசைப்படக்கூடாது. அது நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம வீட்டில் உள்ளவங்கள்ட்ட கேட்கணும். சரியா? இதே மாதிரி இன்னொரு கதையில் உங்களை சந்திக்கிறேன். பாய். காட் பிளஸ் யூ.